ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். முன்னெல்லாம் தும்முனா ஆயுசு 100 அப்படின்னு சந்தோஷப்படுற இந்த சமூகம் இன்றைக்கி யாராவது தும்முனா போதும் கொலை குற்றவாளியை பார்க்குறது மாதிரி பார்க்குது. தும்மல் உங்களை சங்கடப்படுத்துகிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கான சொல்யூஷன் தான் கற்பூரவள்ளி டீ. கற்பூரவள்ளி டீ எப்படி போடுறது, அதோட யூசஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டீ போடுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி, தேன், தண்ணி, இது போதும். கற்பூரவள்ளியோட இலையெல்லாம் நீக்கிட்டு தண்டுகளை மட்டும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அதை சின்ன சின்ன துண்டாக நசுக்கி அதுக்கப்புறம் அதை கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சதுக்கப்புறம் வடிகட்டி தேன் சேர்த்தோம் அப்படின்னா அதுதான் கற்பூரவள்ளி டீ. இந்த டீயை ரெடி பண்ணி தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா தலையில் நீர் கொத்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பிரச்சனை சரியாகிடும். தலைவலி சரியாயிடும். தலையில் நீர் கோத்துக்கும் போது கடுமையான தலைவலி, அடிக்கடி தும்மல், இது மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கும். மூக்கில் அரிப்பும் ஏற்படும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் கற்பூரவள்ளி டீ அற்புதமான பலனை தருது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் பல விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி.